பிஸ்டனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஏதோ எரிஞ்சு படிஞ்சு போயிருக்கு பாருங்கள். அதில் இதெல்லாம் எப்படி நான் சுரண்டி எடுக்க போகிறேன்னு எனக்கு தெரியல. மேபி என்ன போல யோசிக்கிறவங்களுக்கு நான் எப்படி செஞ்சேன் அப்படின்றத யூடியூப்பில் சொல்கிறேன். எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? இங்கே கொஞ்சம் அழுக்கு இருக்கோ? இந்த அழுக்கெல்லாம் கொஞ்சமும் பாரபட்ச பார்க்காம அழுத்தி துடைச்சிட்டே இருக்கணும். ஒரு 2 நிமிஷம் நம்ம இப்படி துடைச்சிட்டே இருந்தோன்னு வைங்க, அழுக்கு காணாமல் போயிடும். ஓகே, ஸோ முன்னதா பலன்னு எப்படி இப்படின்னு பார்க்குறீங்களா? இதோ இதால் தான் இதை போட்டேன், ஒரு தேய்ச்சேன். ஆனால் ரொம்ப ஜாக்கிரதையாக பண்ணணும், ஏன்னா ரிங்ஸை அது பாதிக்கக்கூடாது. நான் ரொம்ப ஜாக்கிரதையாக பண்ணேன். அதே போல் டஸ்ட்டு வந்து உள்ளே போகாமல் இருக்க ஃபுல்லாக இது போல் துணியை வச்சு கவர் பண்ணிட்டேன்.